அனைவருக்கும் வணக்கம். நான் பூபாலன். காதல் என்னும் கணவன் தேவை என்று ஒரு கவிதை. இந்த கவிதை ஒரு புரட்சி பெண், புதுமை பெண் மணமகன் தேடுவதாக அமைக்கப்பட்டுள்ளது. மணமகன் இந்தந்த தகுதியுடன் இருக்க வேண்டும் என்று அவள் கூறுகின்றாள். வாருங்கள் உள்ளே செல்வோம். மனம் மதிக்கும் மணமகன் தேவை. சுய குறிப்பு, சொந்த தயாரிப்பு, இதன்படி மாப்பிள்ளை அமைந்தால் சிறப்பு. சுய குறிப்பு, சொந்த தயாரிப்பு, இதன்படி மாப்பிள்ளை அமைந்தால் சிறப்பு. மேனி மலர், பூ, புஷ்பம் என புழுகக்கூடாது. முகம் பௌர்ணமி, பால் நிலவென பச்சைப்பை சொல்லக்கூடாது. கண்ணில் காந்தம் உள்ளது, மின்னல் மின்னுதென மிடுக்காய் அடுக்கக்கூடாது. புருவம் வில்லென வீம்புக்கு விளம்பக்கூடாது. புருவம் வில்லென வீம்புக்கு விளம்பக்கூடாது. கூந்தல் கார்மேகம் கருநாகமென கண்டபடி உளரக்கூடாது. கூந்தல் கார்மேகம் கருநாகமென கண்டபடி உளரக்கூடாது. இடை இருக்கா இல்லையா, கொடி இடையென கொண்டாடக்கூடாது. நடை நாட்டியம் நளினமான அன்னமென நட்டு கலண்ட பேச்சு கூடாது. பொறுமையில் பூமாதேவி, கல்வியில் சரஸ்வதி, செல்வத்தில் லட்சுமி, கோபத்தில் அம்மன், சிவனுக்கே சக்தி என பொய்யாக புகழக்கூடாது. புறம் பேசக்கூடாது. முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டை போடக்கூடாது. உருகுதல் கூடாது, ஆனால் அன்பு செலுத்த வேண்டும். சதை பார்த்து சஞ்சலத்துடன் சங்கீதம் பாடக்கூடாது. மனம் உடல் இருவருக்கும் இறுக்கமாக இருந்தால் இல்லறம் இல்லை. இணக்கமாக இருந்தால் இனிய இல்லறம் என்பதை அறிய வேண்டும். தூரமாக இருக்கும்போது தூரமாக இருக்க வேண்டும். இலக்கு நோக்கி இயங்க இசைய வேண்டும். அரசியலோ ஆண்டவனோ விருப்பத்துக்கு விட்டுவிட வேண்டும். அரசியலோ ஆண்டவனோ விருப்பத்துக்கு விட்டுவிட வேண்டும். ஆணுக்கான அளவில் அரை அடி கூட குறையக்கூடாது சுதந்திரத்தில். ஆணுக்கான அளவில் அரை அடி கூட குறையக்கூடாது சுதந்திரத்தில். 33 வெளியில், வீட்டுக்குள் 100க்கு 100 வழங்க வேண்டும். திறமை கொண்ட ஆடவரை மெச்சி பேசும் உரிமை வேண்டும். திறமை கொண்ட ஆடவரை மெச்சி பேசும் உரிமை வேண்டும். என் வழி உணர வேண்டும். என் ஆலோசனை ஏற்க வேண்டும். என் சிந்தனை போற்ற வேண்டும். என் ஆசை நிறைவேற்ற வேண்டும். என் நேர்மை நம்ப வேண்டும். எனக்கு மெய்யாக இருக்க வேண்டும். மொத்தத்தில் என்னை மனுஷியாக மதிக்க வேண்டும். மனம் மதிக்கும் மணமகன் தேவை. சுய குறிப்பு, சொந்த தயாரிப்பு, இதன்படி மாப்பிள்ளை அமைந்தால் சிறப்பு. இல்லையேல் கன்னியாகவே இருப்பு. இல்லையேல் கன்னியாகவே இருப்பு. நன்றி. பூபாலன். வணக்கம்.